सुदेवाय हरे कृष्ण ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जलाचलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरुवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मया ददाति स्वपदातिकम्। हे कृष्ण करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्त नमस्तुते। तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमः ओं विष्णुपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमति भक्तिवेदान्त स्वामिनिति नाम्ने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रसारिणे निर्विशेष शून्यवादी पाश्चाताद सतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधर श्रीवाचादि गौर भक्त वृंदा हरे எல்லாருக்கும் कृष्णा கிருஷ்ணா हरे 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 कृष्ण हरे कृष्णा कृष्ण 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 कृष्णा हरे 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 राम राम हरे हरे राम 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 हरे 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 कृष्णा हरे कृष्ण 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 हरे कृष्णा कृष्ण हरे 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 राम राम हरे राम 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 हरे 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 हरे। हरे जय जय श्री चैतन्य जय नित्यानंदा जय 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 चैतन्य चैतन्य जय जय नित्यानंद नित्यानंद जय द्वैत चंद्र जय गौरभक्त वृंदा जय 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 द्वारका चैतन्य चंद्र जय जय गौर गौर भक्त भक्त वृंद वृंदा जय जय श्री चैतन्य जय नित्यानंदा जय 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 चैतन्य जय चैतन्य जय नित्यानंद नित्यानंद जय द्वैत चंद्र जय गौरभक्त वृंदा जय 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 द्वारका द्वैत चंद्र चंद्र जय जय गौर गौर भक्त भक्त वृंद वृंदा हरे कृष्णा मल्लिका माता ஷேர் பண்ணுங்க எஸ் மாதாஜி தேங்க்யூ 10th சாப்டர்ல 109 மாதாஜி. ஓகே. हरे कृष्णा गुरु तानी आज्ञा मागी आइला नाइला चले रात्रि दीने कृष्ण प्रेमा दंदवी भले गुरु टांजी आंजा मागी आईल नील चाले ராத்திரி தீனே கிருஷ்ண பிரேம ஆனந்த திக்வலே. தமது சந்நியாச குருவிடமிருந்து அனுமதி பெற்று சொரூப தாமோதரர் நீலாச்சலத்திற்கு சென்று ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவிடம் தஞ்சமடைந்தார். அதன் பின்னர் கிருஷ்ண பிரேமையில் பகவானுடைய அன்பு தொண்டின் தெய்வீக ரசங்களை அவர் இரவு பகலாக அனுபவித்தார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. हरे कृष्णा சோ நீலாச்சலா அவர் போறாரு. அங்க வந்து என்னன்னு அதாவது சன்னியாச குரு ஸ்வரூப தாமோதர் வந்து நீலாச்சலா போயிட்டு அவர் ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா கிட்ட அவர் வந்து பேசிக்கலி அங்க போய் சேர்ந்துடுறாரு. ரைட், அவர்கிட்ட சரணம் அடைகிறாரு. அங்க இருந்து அவருக்கு டோட்டல் லவ் ஃபார் கிருஷ்ணா வந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸ்வரூப தாமோதர் யாரு? அவருடைய பர்சனல் அந்தரங்க காரியதர்சி. கரெக்ட். ஸோ அவரோட பர்சனல் செக்ரட்டரி. அவர்கிட்ட இருந்துதான் என்னெல்லாம் அவர் என்ன டைரி மெயின்டைன் பண்ணதுல இருந்தா எல்லாமே கிருஷ்ணா கவிராஜர் எழுதினார். கரெக்ட். ஸ்வரூப் தாமோதரோட இன்னொரு பேர் என்ன? இவ்வளவு நேரம் பார்த்து ஏத்தி படிச்சோம். அதுதான் ஸ்வரூப் தாமோதர் தான் புருஷோத்தம் ஆச்சாரியா. புருஷோத்தம ஆச்சாரியாரா மாதாஜி? ஆமாமா, கரெக்ட். புருஷோத்தம ஆச்சாரியா.
पांडित्येरावधि वाक्या नाही कारो सानी निर्जले राहया लोका साबा नाही जाने. पांडित्येरावधि वाक्य नाही कारे साने निर्जने रखे லோக சபா நாகி ஜானே. ஸ்வரூப தாமோதரர் எல்லா பாண்டித்துவத்திற்கும் எல்லையாக இருந்தார். யாருடனும் வார்த்தைகளை பரிமாற மாட்டார். தனிமையான இடத்தில் வாழ்ந்து வந்தார். அவர் எங்கு இருந்தார் என்பதை யாரும் அறியார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சோ அவர் வந்து ஜென்ரலா ரொம்ப என்ன சொல்லுவாங்க, அவர் பாடு தனியா இருப்பாரு, ரொம்ப இன்டராக்ஷன் எல்லாம் இல்ல அப்படின்றத பார்த்திருக்கோம். ரைட். ஸோ அவர் பேசிக்லி இ பிளேஸ் அ வெரி சட்டில் ரோல் அப்படின்றதையும் பாக்குறோம். ரைட். ஸோ அதனால அவர் வந்து எக்ஸ்ட்ரீம்லி லேர்னட் ஸ்காலர். ஸோ ஏதாவது ஒரு புக்கு பப்ளிஷ் பண்ணணும்னாலும் ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா பத்தி ஏதாவது நோட்ஸ் எழுதுனாலும் ரொம்ப கிளியரா ஸ்வரூப் தாமோதர் பாஸ் பண்ணிட்டு தான் அது வரும். நம்ம எல்லாம் சொல்லுவோம்ல ப்ரூஃப் ரீடிங், அந்த மாதிரி ப்ரூஃப் ரீட் ஆகணும் அப்படின்னு. இன்னைக்கு வந்து டிசப்பியரன்ஸ் டே ஆஃப் பக்தி சாரி கதாதரா பண்டிட் இன்னைக்கு. மாதாஜி 2 And பேர் பக்தி வினோத டாக்கூர் ஆல்சோ பண்ணிட்டு இதுல போட்டிருந்தாங்க கோயில் இதுல கதாதர போட்டாங்களா? ஹரே கிருஷ்ணா. कृष्ण रासा तत्ववेता देह प्रेम रूपा साक्षात महाप्रभुरद्वितीया स्वरूपा. कृष्ण रस तत्ववेता देह प्रेम रूपा साक्षात महाप्रभुर द्वितीय स्वरूपा. மொழிபெயர்ப்பு. ஸ்ரீ ஸ்வரூப தாமோதர் கிருஷ்ணருடனான உறவின் உன்னதமான மென்மையான தன்மையை முழுமையாக அறிந்த பரவசமான அன்பின் உருவமாக இருந்தார். அவர் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவை அவரது இரண்டாவது விரிவாக்கமாக நேரடியாக பிரதிநிதித்துவப்படுத்தினார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சரி, இப்ப ஸ்வரூப் துபோதர் கிருஷ்ணர் லீலையில யாரா இருக்காரு? இந்த டைம்ல தான் என்னது இந்த டைம் தான் ஸ்வரூப் தாமோதரோட இன்னொரு பேர் வந்து என்ன இப்போ படிச்சோம், புருஷோத்தமாச்சாரியா. புருஷோத்தமாச்சாரியா. சோ ரெண்டுமே இப்போ நடக்கிறது. அதாவது சைத்தன்ய சரிதாமிரதம். அவர் கிருஷ்ண லீலா அப்போ அவர் என்னவா இருந்தார்? எல்லாமே ப்ரீவியஸ் இல்ல, அர்ஜுனரா மாதாஜி? சான்ஸே இல்ல. எப்படி ஒரு ராமானந்த ராய் தானே அர்ஜுனரு? பர்சனல் செக்ரட்டரியா இருக்கிறது. அதான் எல்லாமே ஃப்ரெண்டு, பர்சனல் செக்ரட்டரிலாம் அர்ஜுனாக்கு மத்தவங்களும் இருக்காங்க. உத்தவரா மாதாஜி? இல்ல, உத்தவர் யாரு? உத்தவரா ஆ? நேத்து யாரையோ பார்த்தோம். உத்தவரா யாரு நேத்து பார்த்தோம்? உத்தவர் நேத்து பார்த்தோம்ல மாதாஜி. உத்தவர் அதான் யாரு அவரு? இவரு யாரு உத்தவர்? அதுக்குள்ள மறந்துட்டீங்களே. பரமானந்தபுரி. பரமானந்த பரு அண்ட் ஸ்வரூப் தாமோதர் ரெண்டு வருஷே. பரமானந்தல்ல பவானந்தராயர். இல்ல பரமானந்தபுரி தானே மாதாஜி உத்தவர். ரைட். சோ இப்ப ஸ்வரூப தாமோதர் யாருன்னு கேக்குறேன். அக்ரூரரா மாதாஜி? இல்ல விசாகா சகியா மாதாஜி? லலிதா சகி. யார் மாதாஜி? லலிதா சகி. லலிதா சகி. அதான் ஸ்வரூப் தாமோதர் சில விஷயம் சரியா கேட்கல மாதாஜி. லலிதா சகி. லலிதா சகி. லலிதா சகி. லலிதா சகி. நெக்ஸ்ட். ग्रांथ श्लोक गीता के प्रभु पाशे आने स्वरूप परीक्षा कायला पाचे प्रभु शुने. श्लोक गीता के प्रभु पासे आने स्वरूप परीक्षा கையிலே பாசே பிரபு சுனே. யாரேனும் நூல் ஸ்லோகங்கள் அல்லது பாடல்களை ஏற்றி அவற்றை ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் முன்பு படிக்க விரும்பினால் அவற்றினை ஸ்வரூப தாமோதரர் முதலில் சரிபார்த்து திருத்துவார். அதன் பின்னரே ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு அவற்றை கேட்பதற்கு ஒப்புக்கொள்வார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சோ பேசிக்கலி நான் அது சொன்னதான், இது ஆல்ரெடி முன்னாடியே சொல்லிட்டேன். அவர்கிட்ட ஷார்ட் லிஸ்ட் ஆயிட்டு அப்புறம் தான் அங்க போகும் அப்படின்னு சொல்லிட்டு. भक्ति सिद्धांत विरुदाशा रसा भाषा सुनीते ना हाया प्रभु रे चितेर उल्लासा. हरे कृष्ण.
பக்தி பக்தி சித்தாந்த சித்தாந்த வித்தார ரச பாச புனிதே நாகாய பிரபு சித்தோ தேவே உல்லாச உல்லாசா பக்தி பக்தி தொண்டின் சித்தாந்தங்களுக்கு விரோதமான நூல்களை விரோதமான நூல் அல்லது ஸ்லோகங்களை ஒரு செகண்ட், பிரேமா மாதாஜி படிக்கட்டும், அடுத்தது ஜெயந்தி மாதாஜி படிக்கட்டும், அடுத்தது விஜயகுமாரி மாதாஜி, அடுத்தது பத்மா மாதாஜி. பக்தி தொண்டின் சித்தாந்தங்களுக்கு விரோதமான நூல்களை அல்லது ஸ்லோகங்களை கேட்பதில் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு ஒருபோதும் மகிழ்ச்சி அடைய மாட்டார். தெய்வீக ரசங்களின் முரண்பாடுகளை, ரசாபாசத்தை கேட்பதை மகாபிரபு விரும்பவில்லை. பொருளுரை: ஒரே சமயத்தில் ஒற்றுமையாகவும் வேற்றுமையாகவும் விளக்கக்கூடிய தத்துவம் ஒற்றுமையையும் வேதா. ஒற்றுமையையும் வேற்றுமையையும் விளக்கக்கூடிய தத்துவம் அச்சிந்திய பேதா பேத தத்துவம் என்று அறியப்படுகிறது. வேற்றுமையில் ஒற்றுமையை விளக்கும் தத்துவத்திற்கு எதிராக இருப்பவை பக்தி சித்தாந்த விருத்த என்று கூறப்படுகின்றன. ரசாபாச என்பது மேலோட்டமாக பார்ப்பதற்கு தெய்வீக ரசத்தினை போன்று தோன்றும். ஆனால் உண்மையில் அது தெய்வீக ரசமல்ல. தூய வைஷ்ணவர்களாக இருப்பவர்கள் பக்தி தொண்டிற்கு விரோதமான இவ்விரண்டு விஷயங்களையும் தவிர்க்க வேண்டும். இந்த தவறான கருத்துக்கள் நடைமுறையில் மாயாவாதத்திற்கு இணையானவை. மாயாவாத கொள்கையில் ஈடுபடுபவன் படிப்படியாக பக்தி தொண்டின் தளத்திலிருந்து வீழ்ச்சியடைகிறான். ரசாபாச எனப்படும் முரண்பட்ட ரசத்தினால் படிப்படியாக ஒருவன் பிராகிருத சகஜியாவாக மாறி எல்லாவற்றையும் மிகவும் மலிவானதாக எடுத்துக்கொள்கிறான். ஒருவன் பாவுலா பிரிவிலும் சேர்த்து கொள்ளலாம். படிப்படியாக பௌதிக செயல்களில் பற்றுதல் கொள்ளலாம். எனவே பக்தி சித்தாந்த விருத்த ரசாபாச ஆகியவற்றினை தவிர்க்கும்படி ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு நமக்கு அறிவுறுத்துகிறார். இவ்விதமாக பக்தன் தூய்மையாக இருந்து வீழ்ச்சிகளிலிருந்து விடுபட்டு வாழ முடியும். பக்தி சித்தாந்த விருத்த ரசாபாச ஆகியவற்றிலிருந்து தனித்து இருப்பதற்கு ஒவ்வொருவரும் முயல வேண்டும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஸோ பேசிக்கலி கான்ட்ரடிக்டரி வியூ. இப்போ வந்து நார்மலா நம்ம கொஞ்சம் அட்வான்ஸ் ஆச்சோம்னா, அட்வான்ஸ்னா நம்ம ஸ்பிரிச்சுவலி சொல்ல நம்பர் ஆஃப் லெவல்ஸ். இப்போ லெவல் 5க்கு வந்துட்டோம். நம்ம வந்து மாயாவாதி பிலாசபியும் கேட்கணும், அவங்க என்ன பண்றாங்களோ பண்ணணும், இந்த மாதிரி எல்லாம் நம்மளுக்கு தோணும். சிலருக்கு தோணலன்னா ரொம்ப சந்தோஷம், பட் தோணும். அவங்கதான் என்ன சொல்றாங்க, இந்த சம்பிரதாயம் என்ன பண்றாங்க, அதை வந்து பஞ்சோபாசனா வர்ஷிப் எப்படி எதுக்கு ஃபாலோ பண்றாங்க அப்படின்னு பண்றதுல தப்பு இல்லை. ஆனா நம்ம ஒண்ணு என்ன நினைக்கணும்னா, ஏன் தப்பு அப்படின்னு நம்மளுக்கு சொல்றாங்கன்னா, நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்கா இல்லை, நம்மளே வந்து ரொம்ப வீக் ஃபுட்டிங்ல இருக்கு. ரைட்? இப்ப வந்து யாராவது சொல்ற பேச்சு திறமையில எப்படியாவது சொன்னாங்கன்னா நம்ம வந்து அது கரெக்ட்னு சொன்னோம். எக்ஸாம்பிள், நாங்கெல்லாம் நியோஃபைட்டா இருக்கச்சு நாங்க படிச்சப்போ ஃபர்ஸ்ட் நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா, மாயாவதிகள் என்ன பண்றாங்க, மாயாவதிகள்ன்றது இன்னும் கன்வீனியன்ட் இல்ல, மெர்ஜ் ஆறாங்க. ஒண்ணு. ரெண்டாவது வந்து ஏன் வந்து அவங்களை கிரிட்டிசைஸ் பண்ணும், அவங்களும் கடவுள் தானே. ரெண்டு, இந்த மாதிரிலாம் நிறைய கமெண்ட்ஸ் வரும். ஏன்னா நம்மளுக்கு இன்னும் புரியல. சகஜா அவங்க என்ன, அவங்களும் அதே மாதிரி நினைச்சுக்கிறாங்க. பட் உள்ள பார்த்தாதான் சகஜியான எந்த லெவலுக்கு ரிஸ்க், மாயாவதி எந்த லாங்ல டீரெயில் ஆறாங்கன்றது புரியும். இப்போ அவங்கள போய் கேட்டோம்னா ஒண்ணு தெரிஞ்சுக்கணும், ஸ்பிரிச்சுவலி எலிவேட்டடா இல்லையான்றத டாபிக் பக்கத்துல வைங்க. சிலருக்கு பேச்சு திறமை இருக்கும் அப்படின்வாங்க, டேலண்ட் இன் டாக்கிங். இப்ப பாத்தீங்கன்னா ராமரே வந்து அனுமான் கிட்ட தான் சொன்னாரு, அப்பா நீ வந்து டேலண்ட். அனுமான் கிட்ட ஃபர்ஸ்ட் மீட் பண்றச்சு லக்ஷ்மண் கிட்ட அவர் வார்ன் பண்ணுவாரு, நீ கேர்ஃபுல்லா இரு, எக்ஸ்ட்ரீம்லி டேலண்டடு அனுமான். ஸோ அதனால எதுவா இருந்தாலும் யூ ஷுட் திங்க் அண்ட் டெல்லுன்னு. இதே மாதிரி நலா தமயந்தி கதையில பாத்தீங்கன்னா, சாரி நாட் நலா தமயந்தி, சாவித்ரி, ரைட், சத்யவான் சாவித்ரி, ரைட். அந்த கதையில பாத்தீங்கன்னா அவன் கல்யாணம் பண்றச்சேயே எல்லாருக்குமே அந்த கதை தெரிஞ்சிருக்கும். 1 இயர்ல அவன் செத்து போயிட போறான், கணவன் தெரிஞ்சும் அவன் கல்யாணம் பண்ணிப்பான். ஏன் கல்யாணம் பண்ணிக்கிறான்னா அவன் குணவான் அப்படின்னு. இப்பெல்லாம் அதெல்லாம் பாக்குறது இல்லை, நம்ம அவங்க பேங்க் பேலன்ஸ் பார்த்துதான் கல்யாணம் பண்ணிக்கிறோம். அந்த டைம்ல குணவான்ன்றதால கடைசியில அந்த 1 இயர் அப்புறம் ஹீல் ஸ்டார்ட் ஃபீலிங் பிரெத்லெஸ், தலைவலின்னு சொல்லி படுத்துக்கிட்டு இருக்கச்சே உயிர் பிரியத்தை பாப்பா யம தர்மராஜ் பின்னாடி ஃபாலோ பண்ணிட்டே இருப்பான். அப்போ யம தர்மராஜா சொல்ல, ஸ்டாப் இட், உனக்கு டிக்கெட் எல்லாம் இல்லப்பா, யூ கம் பேக் லேட்டர் அப்படின்றச்சே. அப்போ வந்து என்னன்னா கேப்பா, என் ஹஸ்பண்டை விடலாம், அதெல்லாம் இல்ல, டைம் ஆயிடுச்சு, உனக்கு டைம் இல்ல, சொன்னி கிளம்புன்னு. சோ அவ போயிட்டு இருக்கச்சே ஒரு ப்ரீச்சிங் ஷி வில் டெல், அதாவது கெஸ்ட் நல்லா உபசரிக்கணும். ஒரு ப்ரீச்சிங் அப்போ யம தர்மராஜுக்கு ரொம்ப கன்வின்ஸ் ஆயிடுவாரு, நீ ஒரு வரம் கேளு, நீ ஒரு வரம் கேளு அப்படின்னு. இப்போ கேட்க முடியாது, அதாவது ஆல்ரெடி நோ சொல்லிட்டாரு அவரு. அப்ப வந்து என்ன சொல்லுவானா, என்னோட அதாவது ஃபாதர் இன்லாக்கு வந்து கண்ணு தெரியாது, அவருக்கு வந்து கண்ணு தெரியணும் அப்படின்வா.
இன்னொரு கேள்விக்கு இன்னொரு பெனடிக்ஷன் வரச்சே. ஓகே, நெக்ஸ்ட் பெனடிக்ஷன் பொறுத்த வரைக்கும் அவருக்கு ராஜாங்கம் திரும்ப வேணும், அந்த மாதிரி ஒண்ணு கேட்டுட்டு கடைசியா வந்து பேச்சு திறமையில என்ன சொல்லலாம்னா, எனக்கு வந்து ஒரு குழந்தை வந்து சத்தியவான் மூலமா, அதாவது என் கணவன் மூலமா எனக்கு வேணும் அப்படின்னு. இப்போ எங்க பேயா போனா எங்க குழந்தை பிறக்கும், சரின்னு சொல்லிட்டு யம தர்மராஜா திரும்ப உயிர் கொடுப்பாரு. இது ஏன் நான் சொல்றேன்னா, அந்த டாக்கிங் டேலண்ட்ன்றது வந்து இஸ் எக்ஸ்ட்ரீம்லி இம்பார்ட்டன்ட். அந்த டாக்கிங் இருக்கணும். இது வந்து இம்பார்ட்டன்ட் ஒரு சைட்ல. அது இருக்கிறவங்க வந்து எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க? இப்போ வந்து கிரிமினல் பிரெயின் அப்படின்றது வந்து தனியா கிரிமினல் பிரெயின் இல்லை, நம்ம பிரெயின்ல எக்ஸ்ட்ரீம்லி இன்டெலிஜென்ட். அவங்க நேர் வழியில யூஸ் பண்ணா இன்டெலிஜென்ட் நல்லதுக்கு, ராங் வழியில யூஸ் பண்ணா கிரிமினல் ஆறாங்க. அதனால கிரிமினல் பிரெயின் இஸ் ஆல்சோ வெரி இன்டெலிஜென்ட் பிரெயின், பட் யூஸ்ட் இன் அ ராங் வே. அதே மாதிரி யாராவது எந்த தத்துவவாதிகள், வைஷ்ணவ தத்துவவாதிகள் கரெக்ட் ரூட்ல போறவங்க ஓகே. ஆனா யாராவது ஒருத்தங்க ராங் ரூட்ல கூட அதை யூஸ் பண்ணி கன்வின்ஸ் பண்ணாங்கன்னா நம்ம கூட குழம்பிடுவோம். ஏன்னா அவங்களோட ஸ்ட்ராங் ஆர்கியூமெண்ட் கெப்பாசிட்டி அவங்களுக்கு நிறைய இருக்கும். நாலேஜ் நம்மளுக்கு அவ்வளோ இல்லை, அதனால அவங்க கவுண்டர் பண்ற லெவலுக்கு நம்மளுக்கு இருக்காது. இப்ப பிரபுபாதா இருந்தா அவர் போய் பேசலாம், ஏன்னா அவருக்கு நாலேஜும் இருக்கு, கன்விக்ஷனும் இருக்கு, ப்ராப்ளம் இல்லை. ஆனா நாலேஜ் கன்விக்ஷன் இல்லைன்னா இப்ப வந்து கன்ஃபியூஸ் ஆகும். எக்ஸாம்பிள் எடுத்தா வச்சுக்கோங்க, நிறைய பெரும்பாலும் வந்து நம்ம வந்து என்ன சொல்லுவோம், எக்ஸப்ஷன்ல தான் நம்ம வந்து வேற பிரசாதம் சாப்பிடுவோம், வேற தேவர்கள் பிரசாதம் ஏற்றுவோம், ஏன்னா அது பெட்டர் தேன் ரோட்ல பிரசாதம் சாப்பிடுறது அந்த மாதிரி. ஆனா ரெகுலரா பண்ண மாட்டோம். இப்போ இதுவே வந்து எடுத்துக்கோங்க, யாராவது என்ன பிரசாதம் தானே, சிவனுக்கு வச்சா என்ன, கிருஷ்ணர் வச்சா என்ன, ஹரியும் ஹரேவும் ஒண்ணு, நம்ம ஈக்குவலா ட்ரீட் பண்ணும், எல்லா சாமியும் நாங்க கும்பிடுவோம் எங்க வீட்டுல அப்படின்னு கேட்கறச்சே ஃபர்ஸ்ட் ஒரு குழந்தையே சொல்லு பாருங்களேன். பாத்தீங்களா அவங்க எவ்வளவு ப்ராட் மைண்ட். ஏன்னா எங்க அம்மாவே சொல்லியிருக்காங்க, எங்க தாத்தா வந்து வெறும் கிளியர்லி விஷ்ணு தான் கும்பிடு வரான், போனா வெறும் பார்சதாரதி கோயில் தான் போறான், அப்படி இப்படி வேற எந்த கோயில் கூட போக மாட்டாரு. அப்பெல்லாம் நினைப்பாங்க ஏன் எங்க அப்பா இவ்வளவு ஸ்ட்ரிக்டா இருக்காருன்னு. அப்போ எனக்கு தெரியல, இப்பதான் புரியுது. ஏன்னா எனக்கு கூட எப்ப புரிஞ்சிச்சுன்னா, ஸ்ரீமத் பாகவதம்ல நம்ம பார்த்தோம் சேஸ்ட் டிவோட்டி எங்க வந்துச்சு அந்த கான்டெக்ட், பத்தி விரதை என்ற மாதிரி ஆண்டவனுக்கு சேஸ்டா இருக்கிறவங்க யாரு அப்படின்றது எங்க வந்து எந்த கேண்டோல எந்த சாப்டர்ல படிச்சோம். குந்தி மகாராணி மாதாஜி. எக்ஸலண்ட். குந்தி மகாராணி வந்து சேஸ்ட் டிவோட்டி அப்படின்றத வந்து ஹைலைட் பண்றாங்க, ரைட்? அதனால வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும் அட் எனி பாயிண்ட் இன் டைம் அப்படின்றத தெரிஞ்சு, அதாவது அது வந்து ஒரு குவாலிட்டி, அந்த குவாலிட்டியில ஹையஸ்ட் குவாலிட்டி எப்படி கிரேட் அப்படின்னு சொல்றாங்களோ அந்த மாதிரி சேஸ் டிவோட்டின்றதும் கிரேட்ன்றதை நம்ம தெரிஞ்சு பண்ணணும். சரி, இப்போ நெக்ஸ்ட்டுக்கு போகலாம். ஸோ அந்த வச்சுதான் இந்த நம்ம வந்து போய் கேட்டா கூட நம்மளுக்கு வந்து ரசாபாசா வந்துடும், கன்ஃபியூஷன்ல நம்ம மாதிரிடும். ஸோ இதெல்லாம் நம்ம கேர்ஃபுல்லா இருக்கணும்ன்றத தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. अतएव स्वरूपागे करे परीक्षणा सुधाया यादि प्रभुरे कारणा श्रवणा. अतएव स्वरूप आके कारण परीक्षण சுத்தகய ஜாதி பிரபுரே காரண ஸ்ரவணா. எல்லா படைப்புகளிலும் சித்தாந்தங்கள் சரியாக உள்ளனவா என்பதை கண்டறிவது சொரூப தாமோதரர் கோஸ்வாமியின் வழக்கமாகும். அதன் பின்னரே அவர் அவற்றினை ஸ்ரீ சைதன்ய மகாபிரபு செவியுறுவதற்கு அனுமதி அளிப்பார். பொருளுரை: ஸ்ரீல பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகூர் கூறுவது யாதெனில், பக்தி தொண்டை நிறைவேற்றுவதில் ஏதேனும் தடை இருக்குமெனில் அது தூய்மையற்றதாக புரிந்து கொள்ளப்பட வேண்டும். பகவானின் தூய பக்தர்கள் தூய்மையற்ற கொள்கைகளை ஏற்பதில் தூய்மையற்ற பக்தர்கள் ரசாபாசா அல்லது முரண்பாடான ரசங்களை ஏற்கின்றனர். பக்தியின் பாதைக்கு விரோதமான இதர கொள்கைகளையும் ஏற்கின்றனர். அத்தகு தூய்மையற்ற கொள்கைகளை பின்பற்றுபவர்கள் ஒருபோதும் தூய பக்தர்கள் ஏற்கப்படுவதில்லை. ரசாபாசா பாதையில் பின்பற்றும் குழுவினர் பலர் உள்ளனர். அக்குழுவினரை பின்பற்றுபவர்கள் சில நேரங்களில் சாதாரண ஜெயந்தி மாதாஜி கேட்கல. புகழப்படுகின்றனர். கலாவதி மாதாஜி கண்டினியூ பண்ணுங்க. போற்றப்படுகிறார்கள். ரசபாசா மற்றும் பக்தி சித்தாந்த விருந்தினரின் முடிவுகளை ஏற்றுக்கொள்ள ஒருபோதும் சைத்தன்ய மகாபிரபுவின் பக்தர்களாக ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை. ஸ்வரூப தாமோதர கோஸ்வாமி கௌடிய வைஷ்ணவர்கள் போன்ற பின்பற்றுபவர்களை ஒருபோதும் அங்கீகரித்தது இல்லை. மேலும் அவர் அவர்களை உச்ச இறைவனான ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவை சந்திக்க கூட அனுமதிக்கவில்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
அதாவது அவர் வந்து பியோர் இந்த ராசா பேண்ட் சோ கால் வைஷ்ணவாஸ்ன்னு சொல்லுவாங்க. சோ கால் ஃப்ரெண்டுன்னு கூட ஒரு வேர்டு இருக்கு. அதாவது நிஜமா ஃப்ரெண்ட் இல்ல, ஆனா ஃப்ரெண்டு மாதிரி அப்படின்னு. அந்த மாதிரி கௌடியா வைஷ்ணவர்கள் எல்லாம் ஃபாலோ பண்ணுவார் அவர், அது இல்ல. பட் பேசிக்கலி அப்படின்னு சொல்லிட்டு சஹஜியாசா இருக்காங்கல்ல, அவங்கள வந்து ஃபாலோ பண்ணாமவும் இல்ல, அவர் மீட் பண்ணவும் மாட்டாங்க. இது வந்து அப்புறமா வரும் யாரு அப்படின்னா, உங்களுக்கு இன்னும் கிளியரா சொல்லணும்னா, ஸ்ரீதர் சுவாமி வந்து கமெண்ட்ரி எழுதியிருக்காரு ஸ்ரீமத் பாகவதம்க்கு, ரைட்? இப்போ வல்லபாச்சாரியா இனிமே வரும் இந்த கதை. அவர் வந்து என்ன சொல்வாருன்னா, இவர் எழுதினது தப்பு அப்படின்வார் ஸ்ரீதர் சுவாமி. உடனே வந்து சைத்தன்யா மகாபிரபு அவரை சாஸ்டைஸ் பண்ணி விட்டுருவாரு. எதுக்குன்னா, ஆல்ரெடி எழுதின ஆச்சாரியாவோட கமெண்ட்ரிய நம்ம கவுண்டர் பண்ணக்கூடாது, காம்ப்ளிமெண்ட் பண்ணலாம். காம்ப்ளிமெண்ட் பண்ணலாம்னா ஆல்ரெடி எழுதினதை வச்சு நம்ம ஆட் பண்ணலாம், இல்ல அதை கொஞ்சம் எக்ஸ்பிளனேஷன் டைம் பிளேஸ்க்கு தகுந்த மாதிரி. இப்போ அந்த டைம் வாட்ஸ்அப் இல்லைன்னா இப்போ வாட்ஸ்அப்பை ஒரு எக்ஸாம்பிள் எடுத்து சொல்லலாம். ஆனா அவங்க சொன்னதே தப்பு அப்படின்னு சொல்லி பேசணும்னா அது ராசா பாஸ் உண்டு இல்லாம அது விருத்த பக்தி சித்தாந்த விருத்த சித்தாந்தத்துக்கே அகேன்ஸ்டா போற மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம கான்ட்ரடிக்ட் பண்றோம்னா என்ன அர்த்தம், அந்த ஒரிஜினல் பிரின்சிபிளுக்கு அகேன்ஸ்டா போறோம்னு. அது பண்ணவே கூடாது அப்படின்றதுனால ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யா மகாபிரபு ரொம்ப ஸ்ட்ரிக்டா கண்டிச்சாரு. அதனால நம்ம வந்து அதை ஃபாலோ பண்ணணும் அப்படின்றது தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட், विद्यापति चंदीदासा श्री गीता गोविंदा ये तीन गीताकारा ना प्रभुर आनंदा. विद्यापति சண்டிதாச ஸ்ரீ கீத கோவிந்த ஏய் தின கீதே காரண பிரபுர ஆனந்த. வித்யாபதியின் பாடல்கள், சண்டிதாசரின் பாடல்கள், ஜெயதேவ கோஸ்வாமியின் ஸ்ரீ கீத கோவிந்தம் ஆகிய பாடல்களை ஸ்ரீ ஸ்வரூப தாமோதர் படிப்பது வழக்கம். இப்பாடல்களை பாடி ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவிற்கு ஆனந்தம் அளிப்பது அவரது வழக்கம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ பேசிக்லி எல்லாமே அதான் சொல்லிட்டேன், அவர்கிட்ட ஷார்ட் லிஸ்ட் ஆயிட்டு தான் போகுது எதுவுமே வந்து. ஸோ சாந்திதாசா, ஜெயதேவ் கோஸ்வாமி, கீதா எல்லாமே வந்து ஸ்ரீ நம்ம ஸ்வரூப் தாமோதர் வந்து இதெல்லாம் படிப்பார், இந்த இவங்கெல்லாம் கம்போஸ் பண்றத. அது வந்து அவர் படிக்க படிக்க இவர் வந்து ரொம்ப சந்தோஷப்படுவார். கீதா கோவிந்தம் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. இதெல்லாம் வந்து எக்ஸலன்ட் போயம்ஸ். ஏன்னா they directly glorify the Lord. யாரு எந்த லார்டை க்ளோரிஃபை பண்றது? ஜெயதேவ கோஸ்வாமி, ஜெயதேவ சொல்றது கிருஷ்ணரை தான் மாதாஜி. எக்ஸலன்ட். கிருஷ்ணரை அதான மாதாஜி பஜன்ஸ்ல பாடுறது இது எல்லாமே அவங்க பாடுற அந்த ஃபுல் இதுவே வந்து இட் க்ளோரிஃபைஸ் டைரக்ட்லி கிருஷ்ணர். ஸோ அதனாலதான் என்ன சொல்றது, அது டைரக்ட் க்ளோரிஃபிகேஷன் ஆஃப் கிருஷ்ணர்னால இட் இஸ் கன்சிடர்ட் ஆஸ்பிஷியஸ் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? ஓகே, மறுபடியும் பரமானந்தா பூரி வந்து ப்ரீவியஸ் ஜென்மல் கிருஷ்ண டைம்ல என்னவா இருந்தாரு? உத்தவர். எல்லாரும் ஒரு தடவை சொல்லுங்க, மறுபடியும் தப்பாச்சுன்னா. பரமானந்தபுரி உத்தவரா இருந்தாரு. கரெக்ட். நெக்ஸ்ட் வந்து அப்போ பரமானந்தபுரி உத்தவராக இருந்தார். அப்போ நெக்ஸ்ட் லலிதாவா இருக்கிறவர் யாரு? லலிதா சகினி இப்ப சொன்னீங்க மாதாஜி. அதான் அது தெரியும் எனக்கு. ஸ்வரூப தாமோதர். ஸ்வரூப தாமோதரர் அல்லது புருஷோத்தம ஆச்சாரியார். எக்ஸலன்ட் எக்ஸலன்ட். வந்து பகவானோட பர்சனல் செக்ரட்டரி. அடுத்தது லலிதா சகியாக இருந்தார். அதுக்குள்ள இருமல் வந்து. சோ அதை நினைச்சுக்கோங்க. நாளைக்கு இன்னொருத்தங்க லலிதா சகினா ஐயோ எப்படின்னு கேட்க கூடாது. இதெல்லாம் மல்டிபிள் கேரக்டர்ஸ் வருவாங்க. சங்கீத கந்தர்வ சாமா சாஸ்திரி பிரகஸ்பதி தாமோதர சாமா ஆரா நாயி மகாமதி. சங்கீதே கந்தர்வ சம சாஸ்திரே பிரகஸ்பதி தாமோதர சம ஆர நாகி மகாமதி. ஸ்வரூப தாமோதரர் சங்கீதத்தில் கந்தர்வர்களை போன்றவர். சாஸ்திர விவாதங்களில் தேவர்களின் குருவான பிரகஸ்பதியை போன்றவர். எனவே ஸ்வரூப தாமோதரருக்கு இணையான மேன்மை யாரிடமும் இல்லை என்பது முடிவு செய்யப்பட வேண்டும். பொருளுரை: ஸ்வரூப தாமோதர கோஸ்வாமி சங்கீதத்திலும் வேத சாஸ்திரங்களிலும் மிகவும் திறமைசாலியாக இருந்தார். ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு அவருடைய திறமையான பாடல்களாலும் இசை திறனாலும் அவரை தாமோதரர் என்று அழைப்பது வழக்கம். தாமோதரர் என்னும் பெயர் அவரது சன்னியாசி குருவினால் வழங்கப்பட்ட பெயருடன் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவினால் சேர்க்கப்பட்டதாகும். இவ்வாறாக அவர் ஸ்வரூப தாமோதரர் அல்லது தாமோதர ஸ்வரூபர் என்று அறியப்பட்டார்.
அவர் சங்கீத தாமோதர என்ற பெயரில் சங்கீதம் பற்றிய நூல் ஒன்றினை இயற்றியுள்ளார். ஹரே கிருஷ்ண மாதாஜி, தேங்க்யூ. ஸோ அவர் வந்து என்ன எழுதினாருன்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் கூட வந்துச்சு. ஸோ பேசிக்லி அவர் வந்து இனிஷியேட்டட் நேம் ஒன்று, சாரி ரைட், சன்னியாச குரு கொடுத்த பேர் என்ன? ஸோ தாமோதர் வந்து ஆப்வியஸ்லி சிங்கர்ன்றதெல்லாம் தெரியும். தாமோதர்ன்றது பேர் வந்து ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா அவருக்கு கொடுத்தது. அதனால அவர் வந்து சன்னியாச குரு கொடுத்த பேரோட அதை ஆட் பண்ணிக்கிட்டார். ரைட், அவர் வந்து அதனால சபரூப் தாமோதர் இல்ல தாமோதர் ஸ்வரூபா அப்படின்ற அவர் எழுதினார். அவர் எழுதின புக் தான் சங்கீத தாமோதர் அப்படின்னு அவர் எழுதி ரிலீஸ் பண்ணியிருக்காரு. ஹரே கிருஷ்ணா. ரொம்ப பெரிய பர்பட்டா தான் நிறுத்திடுங்க. சின்னதுதான் மாதாஜி. ஓகே ஓகே, இது ஓகே. ஜெயந்தி மாதாஜி இது படிக்கலாம் நீங்க. அத்வைத நித்யானந்தேரா பரம பிரிய தமா ஸ்ரீவாசாதி பக்த கணேரா யா பிராண சமா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அத்வைத நித்யானந்த தேரா பரம பிரிய ஸ்ரீவாசாதி பக்த கணேகயா பிராணசமா. ஸ்ரீ சொரூப தாமோதரர் அத்வைத ஆச்சாரியாருக்கு நித்யானந்த பிரபுவுக்கும் மிக மிக பிரியமானவராக இருந்தார். ஸ்ரீவாச தாகூரா தலைமை தாங்கப்பட்ட எல்லா பக்தர்களுக்கும் உயிர் மூச்சாக இருந்தார். ஹரே கிருஷ்ண மாதாஜி, தேங்க்யூ மாதாஜி. சுத்தமா கேட்கல, யாராவது ரிப்பீட், எனக்கு கொஞ்சம் விட்டு விட்டு கேக்குது உங்களுக்கு. ஸ்வரூப தாமோதர் அத்வைத ஆச்சாரியார் மற்றும் நித்யானந்த பிரபு ஆகியோருக்கு மிகவும் பிரியமானவர். மேலும் அவர் ஸ்ரீவாச தாகூரா தலைமையிலான அனைத்து பக்தர்களின் உயிராகவும் ஆன்மாவாகவும் இருந்தார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ பேசிக்லி வந்து ஸ்வரூப் தாமோதர் வந்து எல்லாருக்குமே ரொம்ப டியர், இன்க்ளூடிங் அத்வைத ஆச்சாரியா நித்யானந்த பிரபு. அதனால அவர் வந்து எல்லாருக்குமே வந்து, அதாவது ஸ்ரீவாசா டாக்கூர் தான் எல்லா டிவோட்டிஸ்க்கும் கிரேட் அப்படின்னு ஹெட் மாதிரி அவருக்கு எல்லாருக்குமே. ஏன்னா இப்ப பாத்துக்கோங்க, மெயின் பஞ்சதத்துவம் அவங்களுக்கே பிடிச்சவரனா அவர் எவ்வளவு க்ளோஸா இருந்திருப்பாரு அப்படின்றத நம்ம பார்த்திருப்போம். இதுவும் சின்னதுதான் மாதாஜி. இதை மட்டும் நான் முடிச்சிடலாம் மாதாஜி. இதோட hold பண்ணலாம். ஸ்ரீ தாமோதராசி தண்டவத் ஹைலா சரணி பதியா ஸ்லோகா பண்டித லாகினா. கைலா காரானே படியா ஸ்லோகே படிரே லாகிலா. மொழிபெயர்ப்பு. ஸ்வரூப தாமோதரர் ஜெகநாதபுரிக்கு வந்தபோது அவர் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் தாமரை பாதங்களில் விழுந்து அவருக்கு வணக்கங்களை சமர்ப்பித்து ஒரு ஸ்லோகத்தை சொன்னார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அவர் ஜெகநாத் பூரிக்கு வந்த உடனே அவர் வந்து காலில் விழுந்துட்டு அவர் வந்து கும்பிட்டுட்டு அவர் ஒரு ஸ்லோகம் சொன்னாரு அப்படின்றத பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இதோட க்ளோஸ் பண்ணிடவா? இதோட ஸ்டாப் பண்ணிடலாம், நம்ம இதுக்கு போலாம். பகவத்கீதா பார்த்தோம் இல்லையா? 9th chapter மாதாஜி. ஜெயந்தி மாதாஜி, உங்களுக்கு நெட் கனெக்ஷன் சரியில்லை போல இருக்கு மாதாஜி. ஆமா, ரெண்டு தடவை விட்டு விட்டு கேக்குது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்போ கேக்குதா மாதாஜி? கேக்குது, பட் விட்டு விட்டு கேக்குது. ஹரே கிருஷ்ணா. நீங்க வேற இடத்துல உட்காந்துக்கோங்க, கொஞ்சம் ஸ்லைட்டா வேற பக்கம் கேக்குது, பட் ரொம்ப அப்படிதான் கேக்குது. இப்ப வேற பக்கம் மாத்திட்டேன். ஓகே, நோ ப்ராப்ளம். மாதாஜி. ஓகே, 108 இம்பார்ட்டன்ட் ஸ்லோகாஸ்ல நம்ம 9th chapter மாதாஜி. இல்ல 7th சாப்டர். 7. ஆமா மாதாஜி, சாரி மாதாஜி. நோ ப்ராப்ளம், எடுத்து வச்சேன், ஆனா சொன்னது தப்பா சொல்லிட்டேன். தட்ஸ் ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஸ்கிரீன் ஷேர் பண்றேன். ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் தத்சத். மனுஷ்யானாம் சஹஸ்ரேஷு கஷ்சித் யததி சித்தயே யததாமபி சித்தானாம் கஷ்சித் மாமேதி தத்வதः. மனுஷ்யானாம் சஹஸ்ரேஷு கஷ்சித் யததி சித்தயே